இன்றைக்கி நான் கருவாடு குழம்பு வைக்க போகிறேன். ஐஷு ரொம்ப தொல்லை பண்ணுறனால இது வந்து வீடியோவாக எடுக்க போகிறேன். கருவாடு குழம்புக்கு கருவாடு ஊற வச்சுருக்கேன். இது கொடுவா கருவாடு. புளி ஊற வச்சுருக்கேன். காய் என்னென்ன போட போகிறேன்னா கத்திரிக்காய், வெண்டைக்காய், அப்புறம் முள்ளங்கி வதக்கிக்கிட்டு இருக்கேன். அவரைக்காய் 4, உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு தான் வைக்க போகிறேன். அதுக்கு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். அரைக்கிறதுக்கு குழம்புக்கு தக்காளி பெருசாக ஒரு 4 தக்காளி, ஒரு வெங்காயம், மிளகு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சமாக ஒரு 5-6 பல் பூண்டு இதெல்லாம் வச்சு அரைச்சி நம்ம அந்த புளி கரைச்சலோடு சேர்க்கும் போது ரொம்பவே குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். முள்ளங்கி வதக்கி எடுத்தாச்சு. அதுக்கப்புறமேட்டு வெண்டைக்காய் வதக்க போகிறேன். வெண்டைக்காய் வதக்கும் போது கூட நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம் அப்படின்னா வதங்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த பிசு தண்ணி சீக்கிரம் இருக்கும். அதிலே ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் சேர்த்துக்கோங்க. புளி நல்லா ஊறிச்சு. இதை நம்ம கரைச்சி நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு திட்டமாக எடுத்துக்கலாம். கருவாட்டு குழம்பு ரொம்பவும் புளிப்பாக இருந்தால் நல்லா இருக்காது. திட்டமான அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ புளி கரைச்சாச்சு. நான் புளி நிறையவே தான் கரைச்சிருக்கேன். கொஞ்சம் புளி எடுத்து வச்சுருக்கேன். வேணும்னா நம்ம பத்தலைனா ஊற்றிக்கலாம். இந்த புளி கூட நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டு தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, மிளகு, சீரகம், பூண்டு இதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். நான் வந்து புளி ஊற வைக்கும் போதே கூடயே வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்து தான், கல் உப்பு சேர்த்து தான் ஊற வச்சுருக்கேன். இப்போது இது கூட நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துப்போம். 1 ஸ்பூன் மஞ்சத்தூள். இது வந்து வீட்டில் அரைச்ச மல்லி மிளகாய் தூள். இது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துப்போம். சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது நம்ம குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெயும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நான் காயெல்லாம் அதிலே போட்டு வதக்குவேன். அதனால் எண்ணெய் எனக்கு கொஞ்சம் கூட ஊற்றிருக்கேன். வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் பொரிஞ்ச ஆரம்பிச்சதும் வடகம் போட்டுக்கோங்க. வடகம் வேணான்றவங்க போட்டுடலாம். வடகம் போட்டால் நல்லா வாசனை இருக்கும். அப்புறமா நம்ம அரைஞ்சி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், இது கூடவே நம்ம இடித்து வச்சுருக்க பூண்டையும் சேர்த்துப்போம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு வெங்காயம் நல்லா செவக்கணும் அளவுக்கு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. பூண்டு நல்லா தட்டி போட்டனால நம்மளுக்கு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடயே நம்ம அரைஞ்சி வச்சுருக்க இந்த தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளியை சேர்த்ததுக்கப்புறம் இது கூட நம்ம ஒரு காயாக சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெயிலே வதக்கும் போது நம்மளுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய்,
கத்திரிக்காய் நல்லா வதங்கட்டும். நான் வந்து இந்த ஸ்டேஜில் இது கூட ஊற வச்சுருந்தா கருவாடு கழுவி வச்சுருக்கேன். இதையும் வந்து சேர்த்துருவேன். கருவாடை வந்து எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கும் போது குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். வீடே மணக்கும், வெளியே வரைக்கும் வாசனை போகும். அதனால நான் வந்து கருவாடை இந்த எண்ணெயிலே போட்டு வதக்க ஆரம்பிச்சிடுவேன். கருவாடு வதங்க ஆரம்பிச்சிச்சு. கத்திரிக்காயும் நல்லா வதங்கிட்டு வருது எண்ணெயில். இப்போது இது கூட நம்ம அரிஞ்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துருவோம். எண்ணெயிலே காய்கறிகளை வதக்க ஆரம்பிச்சிடுவோம். அதுக்கப்புறம் ஒரு 4 அவரைக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும் எண்ணெயிலேயே. இப்போ காயெல்லாம் நல்லா வதங்கிடுது. அந்த கருவாடோட வாசம் நல்லா கமகமன்னு இருக்குது. சும்மா இருப்பா. இப்போ இது கூட நம்ம முள்ளங்கியும் வெண்டைக்காயும் சேர்த்துடலாம். ஏன்னா அதை நம்ம ஏற்கனவே வதக்கி தான் வச்சுருக்கோம். அதனால அந்த காய் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இதையும் சேர்த்து ஒன்றா கிளறிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க குழம்பை இதில் ஊற்றிடலாம். கத்திரிக்காய் ரொம்ப பிஞ்சு கத்திரிக்காய், அதனால் கரைய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க குழம்பு இது கூட சேர்த்துருவோம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த குழம்பையும் இது கூடவே சேர்த்துருவோம். குழம்பு இதில் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு தடவை நம்ம குழம்பு சரியாக இருக்கான்னு சரி பார்த்துப்போம். நம்ம மிளகு சீரகம் வச்சனால இது கொஞ்சம் பத்திய குழம்பு மாதிரியும் இருக்கும். பூண்டெல்லாம் தட்டி போட்டுருக்கனால உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. மிளகாத்தூள் ரொம்ப சேர்க்காமல் இதில் நான் வந்து மிளகு சீரகமும் வச்சு சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி நான் மல்லி மிளகாத்தூள் அரைக்கும் போதே அதுலேயும் மிளகு சீரகம்லாம் வச்சு தான் அரைச்சிருக்கேன். இருந்தாலும் இதில் தனியாக இப்படி சேர்க்கும் போது இது நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த குழம்பு இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போ குழம்பு நல்லா கொதித்து காயும் வெந்துருச்சு. இப்போ நம்ம குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு.